டீகார்பனைசிங் பண்ண போகிறோம். ஸோ டீகார்பனைசிங்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ எல்லாரும் ஆயில் சர்வீஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஆயில் சர்வீஸ் வந்து ஆயில் கருப்பானா மாற்றிடுவீங்க. ஏன் கருப்பாகுதுன்னா ரிங்ஸுக்கு கீழே ஆயில் இருக்குது, மேலே இக்னிஷன் நடக்குது. ஸோ இக்னிஷன் எரியும் போது அங்கேருந்து திட்டாக கார்பன் ஃபார்ம் ஆகி ஆயிலில் மிக்ஸ் ஆகிறதுனால ஆயில் கருப்பாகுது. ஸோ இப்போ இன்ஜின் ஹெட்டில் கார்பன் செய்கிறத உங்களால் தடுக்க முடியல. ஸோ ஹெட்டில் போய் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ மேலேயும் க்ளீனாக வச்சுக்கிறோம், கீழே ஆயில் சேஞ்ச் பண்ணி இதையும் க்ளீனாக வச்சுக்கும் போது இன்ஜின் எப்பவுமே புதுசாகவே மெயின்டைன் ஆகும். ஸோ கார்பன் ரிலேட்டடாக உள்ள டேமேஜஸை நம்ம கம்ப்ளீட்டாக குறைக்கிறனால ஸோ புது காரோடைய டார்க் பர்ஃபார்மன்ஸ் மைலேஜ் ஒரு 90% மேலே அப்படியே மெயின்டைன் ஆகும். 100% நான் அஷ்யூர் பண்ணலாம். பட் ஆனால் அதர் காம்பனன்ஸும் அதுக்கு ரீசன்ஸ் இருக்கு இல்லையா? ஹார்ட்வேரும் பக்காவாக இருக்கணும். ஸோ இதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நம்ம இன்ஜின் டீகார்பனைசிங் பண்ண போகிறோம். இன்ஜினை பிரிக்காமல் மேலே இருக்கிற கார்பன் டோட்டலாக நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். என்னென்ன இடத்துல கார்பன் சேர்ந்ததெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணுறோம்னா இன்ஜினோட ஹெட்டு, இஜிஆர் வால்வ், இன்லெட் அவுட்லெட் பைப்பு, அதுக்கப்புறம் வந்து அதாவது டீசலோ பெட்ரோல் உள்ளே போய் எரியுது, அப்புறம் புகை வெளில போகுது இல்லையா? ஸோ அந்த இன்லெட் அவுட்லெட் வால்வு, பைப்பு, அந்த சேம்பரு, ப்ளஸ் நம்ம வந்து இதில் ஃபியூல் அடிக்டிவும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது நம்ம ஆல்ரெடி ஃபியூல் டேங்கில் மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அதை நான் உங்களுக்கு இதில் வீடியோவில் காட்டல. இப்போ நம்ம வந்து இது எப்படி நம்ம கார்பன் டிஃப்யூஸ் பண்ண போகிறோம்னா ஏர் ஃபில்டரில் வந்து இதுதான் ஏர் ஃபில்டர் இன்லெட், ஏர் ஃபில்டர். ஸோ ஏர் ஃபில்டர் இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பைப்பை கொடுத்துருக்கோம். இதில் இருந்து ஹைட்ராக்சைட் டெக்னாலஜி மூலிமா நம்ம கிளியர் பண்ண போகிறோம். ஸோ ஹைட்ராக்சைட் டெக்னாலஜினா என்னன்னா 2 ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜனை நம்ம கிரியேட் பண்ணி, ஸோ 2 ஹைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்தா தண்ணி, அதுதான் 10ஆம் கிளாஸில் எல்லாரும் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து கேஸாக கன்வெர்ட் பண்ணி நம்ம இக்னிஷனுக்கு சேம்பருக்கு அனுப்பி கார்பனை கம்ப்ளீட்டாக டிஃப்யூஸ் பண்ணுறோம். கார்பன் டிஃப்யூசிங் டெக்னாலஜி. ஓகே, ஸோ இந்த மிஷின் தான் இது. ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்ஜின் ரன் ஆகும்போது வாய்ஸ் சரியாக கிளியராக கேட்காது இல்லையா? ஸோ ஐம் ஜஸ்ட் ரெக்கார்டிங் அக்கார்டிங்லி. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். அதோட கார்பனை வந்து எவ்வளோ வெள்ளை கார்பன் தள்ளுதுன்றது வீடியோவில் இப்போ காமிக்க போகிறாரு. அப்புறம் டீகார்பனைசேஷன் பண்ண உடனே அதோட ரிசல்ட் என்னன்னு காமிக்க போகிறாரு. ப்ரீவியஸாக நான் ஒரு விண்டேஜ் வண்டி வச்சுருந்தேன். அது டீகார்பனைசேஷன் நல்லா பண்ணேன். அதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஆஃப் ரோடிங், நம்ம டீம் தெரியும், ஆஃப் ரோடிங் எல்லாம் பண்ணுறத விட்டு இதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம குரூப்புக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். ஸோ அலி அண்ணாவுக்கும் என்ன சொல்கிறது, இதோட பெனிஃபிட்ஸ் நல்லாவே தெரியும். அதான் அலி அண்ணாக்கும் இந்த வீடியோ அவர் பர்மிஷனோட இந்த நம்ம குரூப்பில் போடுறேன். இப்போது ஃபுல் ப்ரொசீஜர் வீடியோவாக போடுறேன், பாருங்கள். டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ப்ராசஸை. நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் எல்லாமே. பட்டுச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, ஸோ மிஷினில் ஃபங்க்ஷனிங் ஆகுது இல்லையா? இப்படின்னா ஃபங்க்ஷனிங் ஆகுதுன்னா ஸோ இது வந்து ஃபங்க்ஷன் ஆன் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து 2 ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜனை கிரியேட் பண்ணணும்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அதோடைய ப்ராசஸ் தான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. யூ கேன் see the bubbles over here. ஸோ இந்த டியூப்லேருந்து இதோடைய கனெக்டிவிட்டி தான் வந்து இங்கே போயிட்டுருக்கு. ஸோ இங்கே பபுள் ஆகிட்டு இருக்கு இங்கே. ஸோ இங்கேருந்து உள்ளே போகுது. ஸோ இதோடைய கனெக்டிவிட்டி இட்ஸ் கோயிங் ஓவர் தேர். ஐ கேன் see that. இல்லை ரேஸ் பண்ண வேண்டாம். இங்கே கார்பன் டிஃப்யூசிங்க்கு 2 ஹைட்ரஜன் ஆக்சிஜன் நம்ம உள்ளே அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ we started around on 7:54. 30 minutes is more than enough. We are making it into 35 minutes maximum. நான் இப்போதைக்கு பாஸ் பண்ணுறேன், திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். ரைஸ் பண்ண நல்லாவே கம்மியாயிடுச்சு. ஸ்மோக் நல்லாவே கம்மியாயிடுச்சு. எம்பர்ஷன்